பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீன் மற்றும் அவரது சகோதரர் ரியாஜ் பதியுத்தீன் ஆகியோர் இன்று அதிகாலை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எந்த ஒரு குற்றமும் நான் செய்யல. அவ்வாறு குற்றம் செய்யாத என்ன இந்த நடிச்சாமட்டு வந்து கூட்டிக் கொண்டு போறது ஒரு அரசியல் பழிவாங்கலாக இந்த சமூகத்துக்கு செய்த ஒரு அடக்குமுறையாக இந்த சமூகத்துல குரலை நசுக்கிறதுக்காக இந்த சமூகம் பேசக்கூடாது என்பதற்காக செய்த ஒரு பெரிய சதியா நான் பார்க்கிறேன். என்னென்ன பொய்யலை சொல்லி என்ன கொண்டு போயிட்டு எனக்கு என்ன தண்டிப்பதற்கான சதிகளை செய்ய போறாங்களோ தெரியல. எனவே சமூகத்துக்காக நாங்கள் பேசணும், சமூகத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம், சமூகத்துக்காக பேசின ஒரே காரணத்துக்காக. எனவே மக்களிடத்திலும் நான் கட்சி தொண்டர்களிடத்திலும் வேண்டிக் கொள்வது, மனித உரிமைகள் அமைப்புகளிடத்திலும் நான் வேண்டிக் கொள்வது, இன்று எனக்கு செய்திருக்கின்ற இந்த அநியாயத்துக்கு எதிராக நீங்கள் தட்டி கேளுங்கள். இந்த அநியாயத்துக்கு எதிராக நீங்கள் ஜனநாயக ரீதியான அத்தனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து இதுபோல் இன்னும் ஒரு அரசியல் தலைவரை அநியாயமாக கைது செய்ய நடிச்சாம வீட்டுக்குள்ளே வந்து பிள்ளைகளோடு நாங்கள் இருக்கின்ற பொழுது வீட்டை உடைத்துக் கொண்டுதான் பொழுது வந்திருக்கிறார்கள். வந்து இப்பொழுதோ என்னை கைது செய்து கொண்டு செல்ல வந்திருக்கிறார்கள். கைத்தொழில் மற்றும் வணிக அமைச்சின் கீழ் வருகின்ற இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபை மூலம் தற்கொலை குண்டுதாரியான இன்ஷாப் அகமட் என்பவரின் கீழ் இருந்த கொலோசியஸ் நிறுவனத்துக்கு உலோகம் அல்லது செம்பு விற்பனை செய்த விவகாரம் தொடர்பில் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளுக்கு இணங்க ரிஷாட் பதியுத்தீன் மற்றும் ரியாஜ் பதியுத்தீன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். குறித்த இருவரையும் கைது செய்ய வந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்கே கைது செய்வதாக அறிவித்திருந்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீன் தொடர்பில் 2 விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒன்று, அப்பொழுதைய ராணுவ தளபதி மகேஷ் சேனாநாயக்கவுக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு அரசு உயரதிகாரி ஒருவரின் மகன் தொடர்பில் எடுக்கப்பட்ட தொலைபேசி அழைப்பு. குறித்த தொலைபேசி அழைப்பு அச்சுறுத்தல் என பல தரப்பினராலும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டாலும் அப்போதைய ராணுவ தளபதி மகேஷ் சேனாநாயக்க பாராளுமன்ற தெரிவுக்குழு மற்றும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு முன்னிலையில் தமக்கு எந்த அச்சுறுத்தலும் விடுக்கப்படவில்லை என தெரிவித்தார். මේක ඉතා සුවද සාකච්ඡාවක්. කිසිම වෙලාවක එතුමා මට බල කිරීමක් කළේ නැහැ. මගේ අසා සිටීමක් කරා. ඒ සමහර අවස්ථාවලදී මම මේක පාවිච්චි කරලා තියෙනවා ඉල්ලීමක් කරා කියලා. කිසිම අවස්ථාවකදී ඇමතුමාවත් වෙන කිසිම දේශපාලඥයෙක් හෝ නිලධාරියෙක් රජයේ සේවකයෙක් මේ දක්වා මට කිසිම බලපෑමක් ඇති කළා නැහැ. අත්අඩුවන් ගැනීමට හෝ අත්අඩංගුවට ගත්ත අයවලුන්ව නිදහස් කරන්නට කියලා. இரண்டாவது விடயம்தான் தற்கொலை குண்டுதாரியான இன்ஷாப் அகமதின் கொலோசியஸ் நிறுவனத்துக்கு உலோகம் விற்பனை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவோ பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீனுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பரிந்துரைத்திருந்தது. இதேவேளை தன்மேல் சுமத்தப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விரைவாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீன் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை முன்வைத்திருந்தார். ஆனால் இந்த விடயம் குறித்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எந்தவித நடவடிக்கையையும் இதுவரை முன்னெடுக்காத பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பில் செயற்பட்டு ரிஷாட் பதியுத்தீனை கைது செய்துள்ளமை கேள்விக்குரியே. எனவே அது சம்பந்தமாக அவசரமாக விசாரணை செய்யுமாறு நானே பிரைவரி கமிஷனுக்கு இப்பொழுது எழுத்து மூலமாக கடிதம் கொடுத்திருக்கிறேன். அதை அவர்கள் அவசரமாக விசாரித்து உண்மையை வெளிப்படுத்துவார்கள் என்று நம்புகின்றேன். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டுள்ளார் என சந்தேகத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ரியாஜ் பதியுத்தீன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். தற்கொலை குண்டுதாரியான இன்ஷாப் அகமதுடன் இருந்த தொடர்பு குறித்த சந்தேகத்தில் சுமார் 5 மாதங்கள் வரை தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு சகல விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் அவருக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு எந்த சம்பந்தமும் இல்லை என 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி விடுவிக்கப்பட்டார். கடந்த ஆண்டு எந்த விடயத்துக்காக கைது செய்து குற்றமில்லை என விடுவித்தார்களோ அதே விடயத்துக்காக மீண்டும் 7 மாதங்களின் பின்னர் ரியாஜ் பதியுத்தீன் மற்றும் அவரது சகோதரர் ரிஷாட் பதியுத்தீன் கைது செய்யப்பட்டுள்ளமை முற்றிலும் அரசியல் பழிவாங்கல் மற்றும் சிறுபான்மை தலைவர்களை ஒடுக்குகின்ற செயலாகவே பார்க்கப்படுகிறது. கைத்தொழில் வணிக அமைச்சின் கீழ் இருந்த இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கும் தற்கொலை குண்டுதாரியான இன்ஷாப் அகமதின் கொலோசியஸ் நிறுவனத்துக்கும் இடையில் இருந்த தொடர்பு என்ன என்பதையும் கொலோசியஸ் உட்பட ஏனைய நிறுவனங்களுக்கு எவ்வாறு உலோகம் வழங்கப்பட்டுள்ளன என்பதையும் நாம் தெளிவாக பார்க்க வேண்டியுள்ளது. அப்போதைய கைத்தொழில் மற்றும் வணிக கூட்டுறவு அபிவிருத்தி கைத்தொழில் பயிற்சி திறன் மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் அதற்காக ஒரு குழுவை நியமித்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார். அதில் இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபை உலோகங்களை பெற்றுக் கொடுத்த முறை பற்றிய 8 விடயங்களை குறித்த விசாரணை அறிக்கையில் பட்டியலிட்டுள்ளார். இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் பத்திரிகை மூலம் பதிவுகளை மேற்கொள்ள விண்ணப்பம் கோரப்பட்ட பின்னர் கைத்தொழிலாளர்கள் மூலம் ஒவ்வொரு வருடமும் இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் மாவட்ட காரியாலயங்களில் விண்ணப்பங்கள் முன்வைக்கப்படும். 25 மாவட்டங்களிலும் இந்த கிளை இயங்குவதோடு அதன் தலைவராக உதவி பணிப்பாளர் ஒருவர் செயற்படுவார்.
அதன்படி குறித்த விண்ணப்பதாரையின் தொழிற்சாலை அமைந்துள்ள பகுதியின் கிராம சேவகர் மற்றும் மாவட்ட செயலாளர் உறுதிச் சான்றொன்றை வழங்க வேண்டும். குறித்த விண்ணப்பம் மாவட்ட செயலாளர் காரியாலயத்துக்கு கிடைத்த பின்னர் அது தொடர்பில் மாவட்ட கைத்தொழில் அபிவிருத்தி மேலாளர் மூலம் விசாரணை செய்து பரிந்துரைகளை பெற்றுக் கொள்வார். அதனை மாவட்ட உதவி பணிப்பாளர் பரிந்துரை செய்து பிரதான காரியாலயத்துக்கு அனுப்பி வைப்பார். பிரதான காரியாலயத்தில் இந்த விடயம் தொடர்பில் சந்தைப்படுத்தல் முகாமையாளரை பொறுப்பாக இருப்பார். குறித்த நபர் உலோகம் பெற்றுக் கொடுக்க முடியுமான விண்ணப்பதாரர்களை அல்லது நிறுவனத்தை பதிவு செய்து கொள்வார். ஏதாவது ஒரு விண்ணப்பம் மாவட்ட காரியாலயம் மூலம் பரிந்துரைக்கப்படாவிட்டால் அந்த விண்ணப்பம் பிரதான காரியாலயம் மூலம் நிராகரிக்கப்படும். மாவட்ட காரியாலயம் மூலம் ஏதாவது பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டால் தொழில்நுட்ப ரீதியில் குறித்த நிறுவனங்களில் உள்ள இயந்திரங்களின் கொள்ளளவு, கட்டட நிர்மாணம், பணிபுரிகின்றவர்களின் எண்ணிக்கை, முதலீடு செய்துள்ள நிதித்தொகை என பல விடயங்கள் உள்ளடங்கலாக விண்ணப்பம் வழங்குகின்ற நபர்களுக்கு வழங்க வேண்டிய உலோக அளவு எவ்வளவு என்பதை அதில் குறிப்பிடுவர். அதன்படி இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபை பிரதான காரியாலயம் மூலம் அடிக்கடி குறித்த விண்ணப்பதாரிகளிடம் இருக்கின்ற உலோக கொள்ளளவு மற்றும் தேவையான அளவு என்பன பரீட்சிக்கப்பட்டு அதன்படி ஒவ்வொரு விண்ணப்பதாரிக்கும் தேவையான உலோகம் வழங்கும் நடைமுறையே உள்ளது. அத்தோடு இந்த உலோகத்தை அரசு நிறுவனங்களிடம் கொள்வனவு செய்து அதன் தொகையை நடைமுறைப்படுத்துவது குறித்த நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் பிரிவின் பொறுப்பின் கீழ் உள்ளது. அதன்படி 2014ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை பல விண்ணப்பதாரிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். 2014ஆம் ஆண்டு 256 பேரும், 2015ஆம் ஆண்டு 227 பேரும், 2016ஆம் ஆண்டு 227 பேரும், 2017ஆம் ஆண்டு 289 பேரும், 2018ஆம் ஆண்டு 313 பேரும் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த குழு நடத்திய விசாரணைகளின்படி உலோகம் கொடுக்கின்ற செயற்பாடு எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்பதையும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர் அபிவிருத்தி சபை மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ள நிறுவனங்களில் உற்பத்தி கொள்ளளவு, முதலீடு, பணியாளர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் இந்த கொலோசியஸ் நிறுவனமே மிகப்பெரிய நிறுவனமாகும். குறித்த நிறுவனத்துக்கு ஒரு வருடத்துக்கு 1200 மெட்ரிக் டன் உலோகப் பொருள் கொடுக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டிருந்தாலும் 2017ஆம் ஆண்டு 4 மாதங்களுக்கு 16.8 மெட்ரிக் டன் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு 100 மெட்ரிக் டன் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த தொகையும் கூட பல்வேறு கட்டங்களாகவே கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் 2018/6/6 அன்று அப்போதைய ஜனாதிபதியின் பொதுமக்கள் சந்திப்பு தொடர்பான பணிப்பாளர் சாந்த பண்டார மூலம் கொலோசியஸ் நிறுவனத்துக்கு 500 மெட்ரிக் டன் உலோகம் நியாயமான விலைக்கு வழங்குமாறு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அத்தோடு பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் மூலமும் கொலோசியஸ் நிறுவனத்துக்கு 1000 கிலோ வெற்று தோட்டாக்கள் வழங்குமாறு பரிந்துரைக்கின்ற கடிதம் ஒன்றை கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் கைத்தொழில் அபிவிருத்தி சபை அந்த எந்த வேண்டுகோளுக்கு இணங்கவும் செயற்படவில்லை என்பதோடு வழங்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட வழிகாட்டல்களின் படியே செயற்பட்டுள்ளன. அத்தோடு அப்போதைய அமைச்சர் ரிஷாட் பதியுத்தீன் அல்லது அமைச்சின் செயலாளர் அல்லது வேறு எந்த அதிகாரியும் குறித்த கொலோசியஸ் நிறுவனத்துக்கு உலோகம் வழங்குமாறு இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபைக்கு அழுத்தம் எதுவும் விடுக்கவில்லை எனவும் அறிக்கை கூறுகிறது. இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி அதிகார சபை மூலம் வழங்கப்பட்ட மூலப்பொருளில் மாத்திரம் கொலோசியஸ் நிறுவனம் உற்பத்திகளை மேற்கொள்ளவில்லை எனவும் திறந்த சந்தையிலும் மூலப்பொருளை குறித்த நிறுவனம் கொள்வனவு செய்துள்ளது எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திடமிருந்து அதிகளவான மூலப்பொருளை கொள்வனவு செய்துள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. 5 மெட்ரிக் டன் அல்லது அதற்கு மேலதிகமாக உலோகத்தை கோருகின்ற பொழுது மூலப்பொருளை கொடுப்பதற்கு அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் அல்லது செயலாளரின் அனுமதி தேவை என எந்த ஒரு வழிகாட்டல் அறிக்கையிலும் இல்லை. இப்படியான பின்னணியில் இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால் குறித்த கொலோசியஸ் நிறுவனத்துக்கு 500 மெட்ரிக் டன் உலோகத்தை கொடுக்குமாறு தற்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சாந்த பண்டார வேண்டுகோள் விடுத்த கடிதம் சாட்சியாக உள்ளது. அத்தோடு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் ஒருவரும் கடிதம் ஒன்றின் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆனால் இவர்கள் இருவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டனவா என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே உள்ளன. மறுபக்கம் இந்த நிறுவனத்துக்கு மூலப்பொருள் வழங்குமாறு வாய்மொழி மூலம் கூட ஒரு வார்த்தையை கூட சொல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுத்தீன் மற்றும் அவரது சகோதரர் ரியாஜ் பதியுத்தீன் ஆகியோரை இந்த விடயம் குறித்து கைது செய்துள்ளமை திட்டமிட்டு மேற்கொள்கின்ற ஒரு பழிவாங்கல் எனவே பார்க்க முடியும். அத்தோடு தற்கொலை குண்டுதாரி இன்ஷாப் அகமதின் கொலோசியஸ் நிறுவனத்துக்கு ஏற்றுமதியை மேற்கொள்ள கைத்தொழில் வணிக அமைச்சு பரிந்துரை செய்யவில்லை என தெரிவித்து கொலோசியஸ் நிறுவனம் அமைச்சு மற்றும் அமைச்சருக்கு எதிராக 2019ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளமையும் இங்கே உற்று நோக்க வேண்டிய விடயமாக உள்ளது.